ஹாய்ங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது அம்மாவும் பிள்ளையும். ஒரு ஆழ்ந்த காட்டுக்குள்ளே ஒரு அம்மா குரங்கும் பிள்ளை குரங்கும் வாழ்ந்துட்டு இருந்ததான். அவங்க அம்மா குரங்கு சொல்லுமா, இங்கே பாருமா, வெளியே போகாத, ஏன்னா சிறுத்தை வந்து நம்மளை கடிச்சிடும் அப்படின்னாங்களாம். ஆனால் அந்த சின்ன குரங்கு சொல்லுமா, நான் போவேன், உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்குமா. அப்புறம் இருட்டா ஆனதாம். அப்பொழுதும் அவங்க அம்மா சொன்னாங்களா, இங்கே பாருமா, ப்ளீஸ் வா, நான் சொல்கிறத கேளு, சிறுத்தை வரும், கடிச்சிடும், அதுவும் இருட்டான நேரத்தில் தான் நல்லா அது வேட்டையாடும், சொல்கிறேன் அப்படின்னுமாம். அதுக்கு அந்த குரங்கு, நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன், நான் அப்படிலாம் அமைதியாக இருக்க மாட்டேன் அப்படின்னுமாம். சொன்ன பேச்சை கேட்காதாம். அப்பொழுது சிறுத்தை கண்ட பறவைகள் மேலே போய் உட்கார்ந்ததுகள். சிறுத்தையை கண்ட மீன்கள் தண்ணீருக்குள்ளே போனது. அதே மாதிரி தன் அம்மா குரங்கும் பிள்ளைக்கிட்ட சொன்னதாம், இங்கே பாருமா, சிறுத்தை வந்துடுச்சு, வா ஓடியெல்லாம் அப்படின்னதாம். அதுக்கு, நான் வரமாட்டேன், சிங்கம் என்ன அவ்வளோ பெரிய அம்மா ஜீவனா என்ன அப்படின்னு சின்ன குரங்கு கேட்டதாம். பயந்து போன அம்மா ஓடியே போயிட்டாங்களாம். அப்பொழுது சிறுத்தையும் வந்ததாம். ஹே குரங்கு, உனக்கு என்ன பயமாகவே இல்லையா, நான் நிற்கிறேன்ல அப்படின்னு கேட்சா. அதுக்கு, எனக்கு பயமாகவே இல்லை, நீ என்ன பெரிய ஆளா அப்படி என்ன கேட்டதாம். அப்பொழுது அதுக்கு முன்னாடியே படுத்ததாம். அதற்கு திடீரென சிங்கம் பாய்ந்ததாம். பாய்ந்தவுடன் இது சொன்னதாம், என்னை பார்த்து பயப்படாமல் இருந்தால் இதுதான் கதி அப்படியென போனதாம். மயங்கி போன குரங்கை பார்த்து தன் அம்மா ஓடி வந்தார்கள். அப்பொழுது, ஐயோ, யாராச்சும் இருக்கீங்களா, என் குழந்தைக்கு என்னமோ ஆகிவிட்டது என கத்தினார். அதற்கு பறவைகளாம் வந்து, ஐயோ, பாப்பாக்கு என்ன ஆச்சு, ஆமாம் என்ன ஆச்சு அப்படி என கூவியார்களாம். அதற்கு திடீரென சின்ன குரங்கு எந்திரித்து நடந்ததெல்லாம் சொல்லிவிட்டு அம்மாவிடம், அம்மா, நீங்கள் சொன்ன பேச்சின் கேட்பேமா அப்படியென சொல்லிச்சாம். அதற்கு அம்மா, சரி தங்கம், நீ மாறனையே, அதுவே போதும் தங்கம் என சொன்னார்களாம். அதனால் பல பறவைகளெல்லாம் உற்சாகம் ஆகிவிட்டதாம். இதுதான் நீதி கருத்து. அம்மா பேச்சை கேட்க வேண்டும், கேட்கலைன்னே தான் இதுதான் கதி. நன்றி.